அஸ்ஸலாமு ஹாய் வணக்கம். நான் உங்கள் சனா அண்ட் இது சனா vlog. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஃபேஷியல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஆல்ஸ் குட்னஸோட ஃபேஷியல் கிட் இருக்குது. ஸோ நான் அதை போப்பிள் ஆப்பில் பை பண்ணேன். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். நம்ம இதை வச்சு தான் இன்றைக்கி ஃபேஷியல் பண்ண போகிறோம். ஸோ வாங்க. ஸோ ஃபேஷியலில் மட்டும் 5 ஸ்டெப்ஸ் இருக்குது. ஸோ வாங்க ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஃபேஸ் வாஷ் தான். ஸோ நான் வந்து ஆல்ஸ் குட்னஸோட சாண்டல்வுட் ஃப்ளேவர் சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நம்ம ஃபேஸ் வாஷ் ஃபர்ஸ்ட் ஃபேஸ் வாஷ் பண்ணணும். நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தோம். பாய். ஸோ நான் இப்போ போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு நல்லா நம்மளோட டவல் வச்சு தொடச்சிட்டேன். ஸோ இப்போது ஸ்கின் நல்லா கொஞ்சம் ட்ரையாகவும் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் முடிஞ்சிட்டு வாங்க செகண்ட் ஸ்டெப் போகலாம். ஸோ செகண்ட் ஸ்டெப் வந்து ஸ்க்ரப் பண்ணணும். ஸ்க்ரப்பிங் பார்த்தா உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஸோ ஸ்க்ரப் பண்ணணும். ஃபேஸ் ஸ்க்ரப் பண்ண போகிறேன். ஒரு 2 to 3 minutes ஸ்க்ரப் பண்ணால் போதும். ஸோ நான் கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இந்த ஸ்க்ரப்பை எடுத்துக்கிறேன். டியூப் ஃபார்மில் தான் இருக்குது. உங்களுக்கு யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரியல. ஸோ நான் இப்போது இதை வச்சு ஃபேஸ் ஸ்க்ரப் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டேன். உங்களுக்கு தெரியுதா எனக்கு தெரில. ஒரு மேலே இருக்குது. ஸோ நல்லா ஸ்க்ரப் பண்ணிவிட்டேன். ஒரு 2 to 3 minutes ஸ்க்ரப் பண்ணால் போதும். ஸ்க்ரப் பண்ணிட்டா ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எப்பவும் வாட்டர் கூட வச்சுக்கோங்க. ஸோ அதை நான் ஃபேஸில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஸ்ப்ரே நம்ம நல்லா ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். ரொம்ப ஹார்ஷாக பண்ணக்கூடாது. கொஞ்சம் சாஃப்டாக பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நான் ஸ்க்ரப் பண்ணிட்டேன். போயிட்டு நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். நார்மல் வாட்டர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தேன். ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். நார்மல் வாட்டர் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. ஸ்க்ரப் பண்ண கரெக்டாக ஃபேஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். என் ஃபேஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ஃபீல் பண்ண முடியுது. நான் தொட்டே நான் வந்து அதை தொடச்சிக்கிறேன். என் ஃபேஸ் தொடச்சிட்டேன். இப்போ ஈரனில் என் ஃபேஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம வந்து மசாஜ் க்ரீம் போட்டு ஃபேஸ் மசாஜ் பண்ணணும். ஸோ தான் மசாஜ் க்ரீம். எனக்கு உங்களுக்கு தெரியுதான்னு தெரில. ஸோ தான் மசாஜ் க்ரீம். நான் இப்போ போட்டு என் ஃபேஸை மசாஜ் பண்ணிக்கிறேன். ஸ்டெப் 3 இது. மசாஜ் க்ரீம் எடுத்துருக்கேன். ஸோ எப்போவுமே நம்ம மசாஜ் பண்ணும்போது அப்வர்ட்ஸில் தான் மசாஜ் பண்ணணும். டவுன்வர்ட்ஸில் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம மசாஜ் நீங்கள் பாலெல்லாம் போய் ஃபேஷியல் பண்ணும்போது அவங்க பாடி மசாஜும் கொஞ்சம் சேர்த்து பண்ணுவாங்க. சாரி, என்னோட ஹெட்ஃபோன் கீழே வந்துச்சு. ஸோ பட் நான் என் வீட்டில் பண்ணிக்கிறேன் அப்படின்றனால நார்மலாக இப்படியே பண்ணிக்கிறேன். ஸோ அந்த க்ரீம்லாம் என் ஃபேஸ் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. பார்த்தா தெரியும் ஃபேஸ் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. ஸோ நான் இப்போ வந்து அடுத்து 4th ஸ்டெப் வந்து ஃபேஸ் பேக். ஸோ சாண்டல்வுட் ஃபேஸ் பேக் இருக்குது. நான் அந்த இதில் இன்க்ளூடாக தான் வாங்கினேன். ஸோ இதை போட்டு ஒரு 10 to 15 minutes ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து ஒரு பவுடர் ஃபார்மில் இருக்குது. ஸோ இப்போ வந்து மாதிரி ஒரு குட்டி பவுலில் கொட்டிக்கிறேன். எனக்காக ஒரு குட்டி ஸ்பூன் வச்சுருக்கேன். ஸோ நான் இப்போ எனக்கு மட்டும் தான் போட்டுக்க போகிறேன் அப்படின்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இதை எடுத்துட்டேன். இதை நீங்கள் வந்து எதை வேணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் நான் ரோஸ் வாட்டர் தான் மிக்ஸ் பண்ண போகிறேன். ஸோ நான் போய் ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ஒரு பேஸ்ட் ஃபார்ம் நான் வந்து ரோஸ் வாட்டருக்கு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ நான் ஃபேஷியல் ப்ரஷ் வச்சுருக்கேன். எனக்கு கடையில் வாங்கினேன். ஸோ ஃபேஷியல் ப்ரஷ் வச்சுருக்கேன். நான் இதை வச்சு நான் வந்து
இதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு வந்து ஃபோனில் நான் 20 minutes டைமர் ஆன் பண்ணிட்டேன். ஸோ 20 minutes டைமர் முடிஞ்சோடனே பார்க்கலாம். ஸோ 20 minutes ஆச்சு, நான் இப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். இப்போ நான் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஃபேஸ் பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலி என்னால் ஃபீல் பண்ண முடியுது, பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஸோ இப்போ லாஸ்ட்டாக வந்து ஜெல் யூஸ் பண்ணணும். ஸோ நான் ஜெல் அப்ளை பண்ணிக்கிறேன். 5th ஸ்டெப், லாஸ்ட் ஸ்டெப் இது. ஜெல் நல்லா என் ஸ்கின்ல அப்சர்வ் ஆகிடுச்சு. என் ஸ்கின் எப்படி பாருங்க, சாஃப்டாக ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் கேட்கலாம் என்ன ஒரு சேஞ்சஸே பேச தெரியலையே அப்படின்னு. ஆக்சுவலி ஃபேஷியல் பண்ணால் ஃபர்ஸ்ட் டே எப்போவுமே தெரியாது. அண்ட் நீங்கள் ஃபேஷியல் பண்ணிட்டு வெளியே போகக்கூடாது, சன்லைட் ஃபேஸில் படக்கூடாது. ஸோ அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக ஃபேஸில் சன்லைட் பண்ணலாம். அப்படி நீங்கள் போகணும் அப்படின்னா கூட ஸ்கார்ஃப் கட்டிட்டு தான் போகணும் வெளியே. ஸோ அப்படி சன்லைட்டில் வெளியே போயிடாதீங்க. எனக்கு வந்து நாளைக்கு தான் ஆக்சுவலி நல்லாவே ஃபேஸில் நீங்கள் உங்களுக்கு ஃபேஷியலோட எஃபெக்ட் நாளைக்கு தான் நல்லாவே தெரியும். ஸோ அவ்வளோதான், நம்ம ஃபைனல் ஸ்டெப் முடிச்சிட்டோம். ஸ்கின் பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன் இப்போ. பிகாஸ் நான் கொஞ்ச நேரத்துக்கு நான் தூங்கி எழுந்திரிச்சேன். ஸோ தூங்கி எழுந்துச்சுன்னா பயங்கர டயர்டாக இருந்தது. தூங்கி எழுந்துச்சுனாலும் டயர்டானு கேட்கலாம், பட் தூங்கி எழுந்துச்சு ரொம்ப டயர்டாக தான் இருந்தது. எழுந்துச்சு இப்போ ஃபேஸ் நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக லைட்டாக ஷைனிங்காக கூட இருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு எக்ஸாக்டாக எங்கேன்னு தெரியல. ஸோ அவ்வளோதான் கைஸ். ஸோ நான் ஃபேஷியல் பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.